ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊர் ஏரிக்கரை. ஏரிக்கரை மேலே வேப்ப மரம் இருக்குது, ஒரு கோயில் இருக்குது. அப்படியே பார்த்தா ஏரி தண்ணி நிரம்பி இருக்குது. ஒரு அல்லிப்பூ இருக்குது ஏரிக்கரையில். இதுதான் ஏரி. செடி கொடி பாசியெல்லாம் இருக்குது தண்ணியில். அப்படியே வயல்வெளியும் காட்டுறேன் பாருங்கள் ஏரிக்கரையிலேருந்து. நம்ம வயல்வெளி பாருங்கள், நாற்று நட்டு இருக்குது, நல்லா பசுமையாக இருக்குது. பாருங்கள், கொக்கு ஓடுது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இருக்குது பாருங்களேன், நாற்று சேறு தண்ணி எல்லாமே இருக்குது பாருங்களேன், அழகாக. இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. சேற்று வயலா நாற்று நட ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை, மேகங்களை எல்லாம் முடித்திக்கொள்ள ஆசை, சித்திரத்து மீனை சேலை கட்ட ஆசை, சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பசுமையான வயல்வெளி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எவ்வளோ அழகாக காற்றுல எவ்வளோ அசைஞ்சு ஆடுது பாருங்களேன் நாற்று.